ஹாய் ஆல், எப்படி ஃபஜ்ஜியான கப் கேக் ப்ரௌனி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ரெசிபி ரொம்பவே சிம்பிளுங்க. எவ்வளோ பட்டர் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவல் அமௌண்ட் காம்பவுண்ட் சாக்லேட் எடுத்துக்கணும். எவ்வளோ கப்பில் மெயின் ஃப்ளோர் எடுக்கிறீங்களோ அதோட ஹாஃப் ஆஃப் த அமௌண்ட் வந்து கொக்கோ பவுடர் எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி மைதா சூஸ் பண்ணியிருக்கேன். கொக்கோ பவுடர் அண்ட் மைதா இது ரெண்டுத்தையுமே சீவ் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கணும். இதுதான் நம்ம ரெசிபியோட ட்ரை இன்க்ரீடியன்ட். பட்டர் அண்ட் சாக்லேட் காம்பவுண்டை 2 minutes மைக்ரோவேவ் வச்சு எடுத்தால் சாக்லேட் கனாஷ் ரெடி. 150 grams சுகர் எடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா ஹாஃப் ப்ரௌன் சுகர் கூட எடுத்துக்கலாம். 3 eggs எடுத்து இந்த பவுடர் சுகரையும் எக்கையும் நல்லா பிளண்ட் பண்ணிக்கணும். அப்புறம் வெட் இன்க்ரீடியண்ட்டையும் ட்ரை இன்க்ரீடியண்ட்டையும் பிளண்ட் பண்ணிக்கணும். ஆடிங் a pinch of salt and vanilla essence. 180 degrees Celsiusல 5 minutes அவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். நான் வந்து டாப்பிங்ஸுக்கு இன்றைக்கி ஆல்மண்டும் சாக்கோ சிப்ஸும் தான் எடுத்திருக்கேன். ஜஸ்ட் 4 minutes பேக் பண்ணாலே போதும், நம்மளோட ஃபஜ்ஜியான ப்ரௌனிஸ் ரெடி ஆகிடும். இந்த ரெசிபியோட டீட்டெயில்டு மேக்கிங் அண்ட் ஸ்டெப் பை ஸ்டெப் ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாமே என்னோடய வீக்கெண்ட் vlogல வரும். மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள்.